ஓம் நமோ வெங்கடேசாய. ஏப்ரல் மாதம் திருமலை ஸ்ரீவாரி தரிசனத்திற்கு செல்ல திட்டமிட்டுள்ளீர்களா? 300 ரூபாய் தரிசன டிக்கெட் கிடைக்கவில்லையா? அப்படியானால் இந்த தகவல் உங்களுக்காக. மார்ச் 25, 2026 அன்று காலை 10 மணிக்கு ஏப்ரல் மாதத்திற்கான ஸ்ரீ ஸ்ரீனிவாச திவ்யானுக்கிரக ஹோமம் டிக்கெட்டுகளை டிடிடி வெளியிடுகிறது. கட்டணம் ரூபாய் 1,600. ஒரு டிக்கெட்டில் 2 பேர் அனுமதிக்கப்படுவார்கள். விவரங்கள்: காலை 9 மணிக்கு திருப்பதி அலிபிரியில் உள்ள சப்த கோபிரதக்ஷண மந்திரத்தில் ஹோமத்தில் பங்கேற்கலாம். அதே நாள் மதியம் 3 மணிக்கு திருமலையில் 300 ரூபாய் சிறப்பு நுழைவு தரிசன வரிசை மூலம் சுவாமி தரிசனம் செய்யலாம். Note: the booking website URL is provided in the description below. ஓம் நமோ வெங்கடேசாய.